பெயின் க்ரீம்ங்க. இந்த பெயின் க்ரீம் அப்படின்னோனையுமே நீங்கள் யோசனை பண்ணீங்கன்னா க்ரீம் அப்படிங்கிறாங்க அப்படின்னு. இது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டான சுருதி ஹெர்பல் லேபரேட்டரிஸோட ஃபாஸ்ட் மூவிங்னு சொல்லலாம் இந்த பெயின் க்ரீமு. இது பார்த்திங்கன்னா நம்ம முட்டி வலி, கணுக்கால் வலி, கெண்டைக்கால் வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி, ஷோல்டர் பெயின் எந்த இடத்துல நம்மளுக்கு இருக்கோ அந்த பிரச்சனைக்கு நல்ல ஒரு சொல்யூஷனுங்க. கையிலேயே டச் பண்ண வேண்டியதில்லை. இதுவும் அப்படி தான், ரோல் ஆன். நல்லா இங்கே பாருங்கள், இப்படி ரோல் பண்ணிக்கலாம். நீங்கள் இன்னொன்று இதில் என்ன பயங்கர ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயம் என்ன தெரியுங்களா? நீங்கள் எங்கே ரோல் ஆன் பண்ணிங்கனாலும் ட்ரெஸ்ஸிலலாம் ஸ்டிக் ஆகாது. நம்ம சில்க் சாரீ கட்டியிருக்கோம், நம்ம இப்படி இப்படி போடுறோமே, புது ட்ரெஸ் போட்டிருக்கோமே, வெளியில் போகிறோமே, இதை போட்டுட்டு எப்படி கிளம்புறதுங்கிற பயமே இது படவே வேண்டியதில்லை. ஏன்னா பெயிண்ட் க்ரீம் வந்து இது வந்து ரொம்ப ஸ்டிக்கி டைப்பில் இருக்கிறனால நம்ம வந்து எந்த ட்ரெஸ்லேயும் ஒட்டாதுங்க. நம்ம ஸ்கின்னில் போட்டுட்டிங்கன்னா வலி இருக்கிற இடத்துல டக்குன்னு ரிலீஃப் ஆயிருங்க. போட்டுட்டு ஒரு 10 மினிட்ஸில் உங்களுக்கு ரிலீஃப் ஆகிறது நல்லாவே தெரியுங்க. இது ஒரு நல்ல சுருதி ஹெர்பல் லேபரேட்டரிஸோட ஃபாஸ்ட் மூவிங்கு.